ஓகே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கலாம், ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ள வரல. என்னடா நீ தமிழில் வச்சுக்க பெரிய ப்ரோ பிளேயரா, நீ ஹீரோய்க்கெலாம் போயிட்டியாமே, அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ஹீரோய்க்கு போன சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நம்ம பேச போகிறோம். இதுதான் நம்ம ஹீரோய்க்கு போனதுக்கான சாட்சி. நம்ம ஒரே ஒரு ஹீரோக்கு தான் போயிருக்கோம், அது இப்போ தான் போயிருக்கோம். ஸோ என்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்ல போகிறோன்னா நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா உங்கள் டீம் தான் அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ். அப்படியே நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் டீம் தான் உங்கள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ். ப்ரோ பிளேயர்ஸ் எல்லாமே உங்கள் டீமாக தான் இருக்கணும். உங்கள் டீமுக்கு கோஆர்டினேஷனுக்கு கூட ஒரு அடி வாங்கினாலும் டக்குன்னு அவனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வரணும். டீம்மேட்ஸ் தான் முக்கியமான விஷயமே. நீங்கள் அப்படி விஷயம் எல்லாம் கரெக்டாக இருந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு வேணால் அச்சீவ் பண்ணலாம், அதுக்கு நான் கேரண்டி. இதுதான் என்னோடய டீம். நாங்கள் 2 பேர் ஹீரோய்க்கு போயிருக்கோம். மேன் ஆஃப் த மேட்ச் வாங்கணும். நானும் ஹீரோய்க்கு போயிருக்கோம். ஹயட்டவும் க்ளோவும் ஹீரோய்க் டைமண்ட் 4 இருக்காங்க. நாங்கள் நாளைக்கு ஹீரோய்க்கு போயிடுவோம். நாங்கள் 2 நாளில் ஹீரோய்க்கு வாங்கிட்டேன். நான் ஹீரோய்க்கு போயிட்டேன். எப்படி போனேன்னா, நேற்று 1 டைமண்ட் 1லேருந்து 3 வரைக்கும் புஷ் பண்ணேன். இன்றைக்கி டைமண்ட் 3லேருந்து ஹீரோயிக் 1 புஷ் பண்ணியிருக்கேன். ஆதாரங்களை நீங்களே கண்ணேரியாக பார்க்கலாம். நம்ம அன்றைக்கே சொல்லியிருந்தோம் நம்ம ஹீரோய்க்கு புஷ் பண்ணுறோன்னு. அதை நம்ம சொன்ன மாதிரி புஷ் பண்ணிட்டோம். நீங்களும் புஷ் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த சீசன் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த சீசன் முடிய முன்னாடியே ஹீரோய்க்கு போக போகிறீங்களோ, இல்லை அடுத்த சீசன் யார் ஹீரோய்க்கு போக போகிறீங்களோ சொல்லுங்கள். ஓகே, மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சவங்க உங்கள் 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களாலேயும் புஷ் பண்ண முடியும். ஓகே, பாய்.